ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்டர்நெட்டில் பாப்புலராக இருக்கக்கூடிய அந்த டோன்ட் டச் த கேண்டி சேலஞ்ச் வந்து பண்ண போகிறேன் மஹாட்டையும் மஹிட்டையும். இந்த கேண்டி முன்னாடி தான் இருக்கும். அம்மா அங்கே போவேன், போயிட்டு வர்ற வரைக்கும் அதை சாப்பிடக்கூடாது. ஓகே, உட்காந்துக்கோ. ஹாப்பி சண்டே மஹி, ஹாப்பி சண்டே சொல்லிரு. மஹி குட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. ஆமா, அக்காக்கு நீ 1 வீக்ல ஹாப்பி பர்த்டே அப்படிதானே? மஹி எனக்கு டிஷ்வாஷர் அன்லோட் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. எல்லாம் அப்படி வரிசையா தான் வைப்பா. அவளுக்கு எட்டுற இடத்துல ஓரத்தோடி அடிக்க வச்சிட்டு இருக்கா. செல்லக்குட்டி செல்லக்குட்டி அழகா வச்சிட்டு இருக்கா. ஓகே தங்கம். சரி, நான் வந்து மகாவுக்கு வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், சத்து மாவு வந்து கலக்க போகிறேன். இது வந்து இந்த மில்லட்ஸ் சத்து மாவு. மகாவுக்கு வந்து யூஸ்வலாக சண்டே வந்து இந்த மாதிரி ஒரு வாரத்தில் வந்து ஒரு 2 டைம்ஸாவது சத்து மாவு கொடுக்க ட்ரை பண்ணுவேன் அவளுக்கு. ஸோ இதில் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி காய்ச்ச போகிறேன். மஹி குட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கட்டும். தேங்க்யூ மஹி குட்டி. ஸோ மஹாக்கு வந்து இதில் வந்து பால் கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், மஹிக்கு வந்து சாக்லேட் மில்க், அதுதானே நல்லா இருக்கு. சாக்லேட் மில்க் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் வந்து மஹிக்கு வந்து கொடுக்குற சாக்லேட் மில்க் வந்து இந்த சாக்லேட் தான், நெஸ்குவிக் சாக்லேட். இந்தா இம்மாத குடி. ஸோ இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சிட போகிறேன். ஸோ சத்து மாவு ஒன்று வந்து அடுப்பில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், சத்து மாவு வந்து காய்ச்சியாச்சு. இப்போ இந்த சத்து மாவில் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் போடக்கூடியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸ் பவுடர். ஸோ இது வந்து எல்லா நட்ஸு, குங்குமப்பூ எல்லாம் போட்டு பவுடர் பண்ணி வச்சது. ஸோ இது வந்து குட்டீஸுக்கு, பேபிஸு, ஒரு 10 மாதம் 1 வயசான குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஹெல்தி. ஸோ இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த சத்து மாவுக்கு. அதுக்கப்புறம் இந்த சத்து மாவுக்கு ஸ்வீட்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சர்க்கரை போடுவேன். அந்த பொடிச்சு வச்ச சுகர் இருக்குல்ல, அதுதான் நான் போடுவேன். ஓகே, ஸோ உங்கள் குட்டீஸ் வந்து இதை மட்டும் குடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், எல்லா நியூட்ரிஷனும் அவங்க உடம்புல கிடச்ச மாதிரி. ஓகே, ஸோ மகாவுக்கு வந்து இது பிடிக்கும், மஹி குடிக்க மாட்டா. ஸோ மஹிக்கு வந்து நான் இனி தான் செய்யணும். இது மகாவுக்கு கொடுத்துட போகிறேன். ஸோ சதீஷ்க்கு வந்து ஆம்லெட்டு, மசாலா ஆம்லெட். இந்த ஒவ்வொரு வாட்டி இந்த ஆம்லெட்டை திருப்பி போடுறது தான் எனக்கு வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி. சரி, இல்லை கேமராவை சைடில் வச்சிடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இது மகா மஹிக்கு. ஸோ இங்கே லோக்கலில் வந்து ஒரு கடையில் வாங்கினாங்க, நல்ல ஆரஞ்சு காணிக்கிறதுக்கு வந்தேன். ஒரு நிமிஷம். ஸோ இங்கே லோக்கலில் ஒரு கடையில் வந்து இந்த நாட்டுக்கோழி முட்டை வாங்கினாங்க. யோக்கே வந்து நல்ல ஆரஞ்சாக இருக்குது. ஸோ பரவாயில்ல, அங்கே வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம் நம்மளோட மசாலா ஆம்லெட்டு. எஸ், முழுசாக வந்துட்டு ஆம்லெட் முழுசாக போட்டுட்டேன். ஓகே, ஸோ இதுதான் சதீஷோட பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இங்கே பாருங்கள், மகா நல்லா இருக்கா? மகாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சத்து மாவு. ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறா செல்லக்குட்டி. மஹிக்கு வந்து, மஹி இங்கே ஓடியா. ஆமாம், நீ சத்து மாவு குடிக்க ஆரம்பிச்சாச்சு. நீ மஹி போடுறேன். ஸோ சதீஷ் வந்து காஃபி கேட்குறாங்க. மஹி கொஞ்சம் வளர்ந்தோன்னா அவளுக்கும் சத்து மாவு.
நான் உங்களுக்கு எவ்வளவு தரேன்? உனக்கு நான் டெய்லியாக தரேன். வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 times அவ்வளோதான். சரியா? இது சாப்பிட்டா உனக்கு எல்லா நியூட்ரிஷனும் கிடச்சிரும். மஹி குட்டி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, சாப்பிடு. நெல்லு வந்துட்டா. ஓகே, மகா மஹி இப்போ சாப்பிட போகிறான். எல்லாம் செல்லு வேணும், ஏதாவது ஒன்று பார்த்துட்டு தான் எடுத்துக்கோ. ஓகே, சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. நம்ம அப்புறம் வந்து இது பண்ணலாம், என்ன விளாடலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் பெண்டிங்காக இருந்த ஒரு ஒர்க்கு, மெயினாக டிஷ்வாஷர் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ நான் ரொம்ப யூஸ் பண்ணுறதுனால மாதத்துக்கு ஒருக்க வந்து இந்த மாதிரி நல்லா அதை வந்து க்ளீன் பண்ணி விட்ருவேன். இந்த சைடில் எல்லாம் உங்களுக்கு வந்து இதாகும், அந்த இதாகும், அது பில்டப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் சைட்லெல்லாம் வரும். ஸோ நல்லா நம்ம ஸ்க்ரப்பை போட்டு நீட்டாக வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் டீஸ்கேலர்னு ஒன்று உண்டு, அதை வச்சு நீட்டாக உள்ளே போட்டு ஒரு டிஷ்வாஷர் சைக்கிள் போட்டு விட்ருவேன். ஸோ அதுதான் இப்போ பண்ண போகிறேன். பாருங்க, நான் வந்து டிஷ்வாஷர் சைடு எல்லாத்தையும் நல்லா தொடச்சிட்டேன். இப்போ வந்து அதை டீஸ்கேலர்னா என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து நம்ம டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட் போட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருப்போமா, அப்போ வந்து அந்த டியூப்லெலாம் உங்களுக்கு வந்து அந்த டிட்டர்ஜென்ட்டோட பில்டப் இருக்கும். இது டிஷ்வாஷர்னு இல்லை, டீஸ்கேலர் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். டிஷ்வாஷருக்கு, வாஷிங் மிஷினுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பைப்பு, அதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணக்கூடிய அயன் இதிலே போட்டிருக்காங்க. ஸ்டீம் அயன், காஃபி மேக்கர், டைல்ஸு எல்லாத்துலேயும் அந்த ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு இதாகும் தெரியுமா, டர்ட்டு, இந்த டிட்டர்ஜென்ட்டோட ரெசிடியூ. ஸோ அதை வந்து எடுக்கக்கூடியது. ஸோ நான் 6 months ஒன்ஸ் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஃபார்ச்சூன் பிராண்டு, 150 rupeesன்னு அமேசானில் வாங்கினேன். ஸோ இதை என்ன பண்ணணுன்னா, இதில் வந்து ஒரு சாஷே மாதிரி இருக்கா, இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துறது தண்ணி கொதிச்சோன்னு எடுத்துக்கோ. இது வந்து நான் வந்து அந்த டிட்டர்ஜென்ட் போடக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டில் போடுவேன். போட்டுட்டு மிச்சத்தை வந்து அதை லைட்டாக தூவி விட்டுருவேன். தூவி விட்டுட்டு நம்ம நார்மல் ஹாட் சைக்கிள் வந்து ரன் பண்ணி விட்டுருவேன். நார்மல் சைக்கிளே விட்டாலே போதும். ஆனால் நான் வந்து 6 months ஒன்ஸ் பண்ணுறதுனால அந்த ஹாட்டஸ்ட் சைக்கிளை வந்து ரன் பண்ணி விட்டுட்டோன்னா உள்ள பாத்திரம் எதுவுமே வைக்கக்கூடாது. ஓகே, ஸோ இது வந்து எதாவது ஸ்மெல் இருந்தால் கூட ஃப்ரெஷ் ஆக்கிரும் உங்களுக்கு டிஷ்வாஷரை. ஸோ அதனால் இப்போ இன்றைக்கி வந்து சண்டேயாக இருக்கிறதுனால இப்போ நான் இதை வந்து போட போகிறேன். நான் இருக்குல்ல, இதில் வந்து நான் வந்து 70 degree ஹாட்டஸ்ட் சைக்கிளை வந்து ஆன் பண்ணி விட்டுற போகிறேன். ஸோ அது வந்து ஒரு 2.15 minutes என்னோட இதில் நல்ல ஹாட் வாட்டர் வச்சு ரின்ஸ் மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து ஒன்றுனா டிஷ்வாஷரை வந்து க்ளீன் பண்ணி ஓவர் டைமில் நீங்கள் வந்து டிஷ்வாஷரை ஒழுங்காக க்ளீன் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து டிஷ்வாஷர்லேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்மெல் வந்து உங்களோட பாத்திரம் எல்லாத்துலேயுமே அட்டாச் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் 6 months ஒன்ஸ், மினிமம் 6 months ஒன்ஸ், 3 months ஒன்ஸ் பண்ணலாம். மினிமம் 6 monthsக்கு ஒருக்க இந்த மாதிரி டீஸ்கேலர் போட்டு உங்கள் டிஷ்வாஷரு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசு மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிரும். இந்த இதுவே வந்து நல்ல லெமன் அந்த மாதிரி ஸ்மெல்லில் இருக்கும், அதனால் நல்ல ஃப்ரெஷ் ஆயிரும். ஸோ இது இன்றைக்கி ஓடட்டும். ஃபுல்லாட்டு ஓடினதுக்கப்புறம் தான் செகண்ட் இந்த பாத்திரம்லாம் இன்றைக்கி வந்து ஒன்று கையை வச்சு கழுவணும், இல்லைன்னா இது ரெடி ஆனதுக்கப்புறம் இதை கழுவணும். ஓகே, ஸோ இப்படி நான் உங்களுக்கு அப்புறமா விலாக் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஸோ நான் எல்லா வேலையும் இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து என்னோடய பிளாக் காஃபி எடுத்துகிட்டு நான் குடிக்க போகிறேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய எனர்ஜி பூஸ்டர் மாதிரி. ஏன்னா வந்து காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு டயர்டாக இருக்கும்போது ஒரு கப் இதை குடித்தேன்னா ரிஃப்ரெஷ் ஆகிடும். என் கையில் பென்சில் இருக்குது, இதை கொண்டு அங்கே வைக்கிறதுக்கு. இது எப்படியோ கிச்சனில் வந்துட்டு ஸோ அதை வைக்கிறதுக்காண்டி எடுத்திருக்கேன். ஸோ அதை காஃபி குடிச்சு முடிச்சுட்டு
நான் உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஸோ வந்து டிஷ்வாஷர் ஓடிட்டே இருக்குது. இங்கே பாத்திரம் இருக்குது, ரைஸ் வச்சாச்சு லஞ்சுக்கு. இங்கே வந்து இன்றைக்கி லஞ்ச் வந்து நாட்டுக்கோழி மசாலா வைக்கிறேன். ஸோ அதுக்கு சிக்கன் குக் ஆகிட்டுருக்கு. அங்கே வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம நிஞ்சா ஃபுட் ஷாப்பரில் தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா சதீஷுக்கும் எனக்கும் மட்டும் சம்பா அரிசி குக் பண்ணிகிட்ருக்கேன், ரெட் சம்பா. இது வந்து எல்லாருக்கும் நார்மல் ரைஸ். பேப்பர் ஸோ அது குக் ஆகிட்டுருக்கு. ஸோ எனக்கு வந்து 2 வேலை வந்து இன்றைக்கி பெண்டிங். இன்றைக்கி வந்து சண்டே முடிக்கணும்னு நினச்சது வந்து ஒன்று டிஷ்வாஷர் டீஸ்கேல் பண்ணணும்னு நினச்சேன். இன்னொரு வேலை, முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை வந்து இந்த சிங்கையும் அதுக்கு பின்னாடி இந்த இடம் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணணும், கண்ணாடியும் க்ளீன் பண்ணணும், இதை வந்து பாலிஷ் பண்ணணும்னு நினச்சேன் உட்டை. ஸோ அதுதான் இப்போ பண்ண போகிறேன். இது குக்கர் அணைச்சிரியே, சரியா? ஒன்றும் இல்லை, போ குக்கர் அணைச்சிரியே அம்மா. ஸோ இந்த உட் டேபிள் வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நான் என்ன பண்ணுவேன்னு. ஸோ வாரத்துக்கு ஒருக்கா வந்து இந்த வினிகர் ஸ்ப்ரே, இது வந்து என்ன ஸ்ப்ரேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு கிடையாது, இந்த பாட்டில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுதான் ஆல் பர்பஸ் ஸ்ப்ரேன்னு. ஒரு பார்ட் வினிகர், 2 பார்ட் இல்லைன்னா 3 பார்ட் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் வந்து நம்ம விம் டிஷ்வாஷிங் லிக்விட் உண்டுல்ல அது, அதுக்கப்புறம் ஒரு 2-3 ட்ராப் வந்து ஏதாவது ஒரு எசென்ஷியல் ஆயில். நான் வந்து பெப்பர்மெண்ட் யூஸ் பண்ணுவேன், நீங்கள் வந்து லெமன் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிச்சிருங்க. ஸோ இது வந்து டெய்லியுமே நம்ம துடைப்போம், ஆனால் இது வந்து வாரத்துக்கு ஒருக்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் உட்டு வந்து எப்போவுமே ஷைனிங்காக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா துடைச்சிருங்க ஃபஸ்ட்டு டேபிளில். அது வந்து டேபிளில் ஏதாவது அழுக்கு ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். ஸோ இப்போ டேபிள் ஃபுல்லாக தொடச்சாச்சா, இனி வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக காய விடுங்க, ஒரு 1 மினிட்ல காஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு காணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து கோகனட் ஆயில் இருக்குல்ல, கோகனட் ஆயில் இல்லைன்னா ஏதாவது ஆலிவ் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாரத்துக்கு ஏதாவது ஒரு ஆயில், கோகனட் ஆயிலோ ஆலிவ் ஆயிலோ வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் பாருங்கள் இப்போ ஷைனிங்காக இருக்குல்ல, தேய்ச்சிட்டு அப்படியே விடும்போது அந்த உட்டு வந்து அந்த ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அப்போ வந்து அந்த உட்டு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி யூஸ் பண்ண ஒரு மாதிரி பழையதாகும்ல, அப்படி ஆகாமல் எப்போவுமே இதே ஷைனோடு இருக்கும். ஸோ இதுதான் நான் வந்து உட் டேபிளுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட். ஸோ இதே சேரு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஓகே, என்ன பண்ணிய? கூப்பிடு, அலெக்ஸா கூப்பிடு. அது கேட்கல, இப்படி கூப்பிடு, அலெக்ஸா அப்படின்னு கூப்பிடு. எந்திரிச்சு சொல்லு, இங்க வந்து சொல்லு, கிட்ட வந்து சொல்லு. அலெக்ஸா சொல்லு. Shuffling songs by Barbie on Amazon Music. பாபி சாங் வந்துடுச்சு. வரலையே. அலெக்ஸா, மகா மகி சொன்னது கேட்கலையா? ப்ளே பார்பி சாங்ஸ். அலெக்ஸா, ப்ளே பார்பி சாங்ஸ். வந்துச்சு. ஓகே,
ஸோ இன்றைக்கி நான் பண்ண வேண்டி இருந்த 2-3 வேலை முடிச்சாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே வந்து இந்த மெயின் வேலை தான். இது எல்லாமே முடிச்சு ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு இந்த ஏரியாவை. ஹாப்பி பர்த்டே அக்காவுக்கு இன்னும் 1 வாரத்தில். மகா பர்த்டே August 21. அதுதான் சொல்லிட்டு இருக்கா. குட்டீஸ் 2 வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம சம்பா ரைஸ் வந்து குக் ஆகிடுச்சு. இங்கே வந்து நான் வந்து கிரேவி வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் தான். காலையில் வந்து ஆம்லெட்டுக்கு கட் பண்ண வெங்காயம் தக்காளி கொஞ்சம் இருந்துச்சா அதை வந்து பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நாட்டுக்கோழி வந்து ஆல்ரெடி மசாலா இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு குக் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் சிம்பிளாட்டு இவங்களோட தில்லையோட செட்டிநாடு மசாலா கறி பவுடர் போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ இது வதங்கட்டும். வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுட்டு இந்த மசாலாவும் போட்டுட்டு சிக்கனும் போட வேண்டியதான். ஸோ நிறைய பேர் வந்து என்னோட இப்போ புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்களோட கையில் என்ன டேட்டூன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இது நான் கொஞ்ச நாள் முன்னாடி போட்டேன். இதை நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், யம்மி டம்மி குக்கிங் இஸ் மை லைஃப், அந்த டேட்டூ தான் இது. அதுக்கப்புறம் இன்னொரு டேட்டூ வந்து இந்த சைடு, இது வந்து சதீஷ் டேட்டூ. ஸோ இந்த 2 டேட்டூ தான் நான் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இது வதங்கியாச்சு. இப்போ சிக்கன் போட்டுற போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நமக்கு வந்து சாரி, ஸோ அந்த பொடியெல்லாம் போட்டேன்ல அது பொறையேறிடுச்சு. ஸோ இங்கே வந்து பாருங்கள் செட்டிநாடு சிக்கன் மிக்ஸு. ஸோ எவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து டைம் இல்லாத டைமுன்னு சொல்லி பாருங்க. நமக்கு வந்து சம்டைம்ஸ் டைம் இருக்காது. அந்த டைம்லலாம் இந்த இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மசாலா. ஸோ செட்டிநாடு மசாலா மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வேணும்னா நான் தேங்காய் பால் விடுவேன். ஸோ அது இனிதான் முடிவெடுக்கணும். ஸோ இது வந்து இப்போ சிக்கன் வந்து இதில் வந்து ஒரு 10-5 நிமிஷம் நல்ல லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். ஸோ இந்த ஸ்பேச்சுலாவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து யூஸ்வலாக வுட்டு தானே யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்குன்னு ஒரு சேஞ்சுக்கு வேண்டி இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா வந்து ஏதோ ஃபெமோரா பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அமேசானில் தான் வாங்கினேன். ரொம்ப வசதியாக இருக்குது இந்த ஸ்பேச்சுலா. ஸோ கிண்டுறதுக்கும் சரி, இந்த ஃப்ளாட்டாக தட்டையாக இருக்கிறதுனால வசதியாக இருக்குது கிண்டுறதுக்கு. ஓகே, ஸோ இது குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் அவ்வளோதான், முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் கறி 10 மினிட்ஸில் ரெடி. ஸோ ஃபைனலாக வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து கிரேவி வந்து பயங்கர காரமாக இருந்துச்சு. ஏன்னா நான் சிக்கன்லேயே கொஞ்சம் ஸ்பைசஸ் போட்டு வேக வச்சேன்ல, அதனால் நல்ல ஸ்பைஸியாக சுல்லுன்னு இருந்துச்சு. அதனால் தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விட்டுட்ருக்கேன். கொஞ்சம் மைல்டாக இருக்கும். இந்த சைடு என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்கு அப்பளம்னு சொல்லுவாங்கள்ல, இது உங்கள் ஊரில் கிடைக்குமான்னு தெரில. மர்ச்சினி கிழங்கு இருக்குல்ல, அதில் வந்து அப்பளம் பண்ணுவாங்க. அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ இந்த அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நாகர்கோயிலில் உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும், ரொம்ப ஃபேமஸ் இது. ஸோ எண்ணெய் காயலை, இன்னுமே விரியும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறம் பொரிச்சு காணிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ டிஷ்வாஷர் நின்றுடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு ஸ்டீம் எப்படி புகை அப்படி வருதுன்னு. ஸோ ஃபுல்லாக ஸ்டெர்லைஸ் ஆகி நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு டிஷ்வாஷர். அப்போ மகியா அழுகம்மா, அக்காச்சியா அடிக்கலையா? போய் சொல்லாத. சரி, ஓகே, சண்டை போடாமல் விளையாடுங்க. அம்மா சண்டை போட்டிங்கன்னா பிறகு உங்களுக்கு வந்து அம்மா உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன். சண்டை போடாமல் விளையாடணும், சரியா? மகிமா, சண்டை போடாமல் விளையாடு. அக்கா பாவம்லா, மகி தங்கச்சி பாவம்ல. 2 பேரும் சண்டை போடாமல் விளையாடணும், சரியா? நீங்கள் 2 பேரும் சண்டை போட்டிங்கன்னா பிறகு நான் வந்து கோவப்படுவேன். நீங்கள் பாருங்க, இந்த அப்பளம் வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. யாருக்கெல்லாம் பப்படம் வேணும்? நோக்கு வேணுமா? ஓகே, ஓகே, ஓகே. சமாதானம் ஆயாச்சா? 2 பேரும் ஹக்கு கொடுங்க. 2 பேரும் ஹக்கு கொடுங்க. ஹக்கி பக்கி கொடுங்க.
மஹி ஹக்கி பக்கி கூட அக்காக்கு. கிஸ்ஸி கொடுங்க. ஓகே. குட் கேர்ள். சண்டை போடக்கூடாது சரியா? நீ தங்கச்சியை தூக்கிட்டு போ. சரி மெல்ல மெல்ல. பாய். இவங்க பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஸோ நிறைய பேர் டிஷ்வாஷர் லோடிங் வந்து கேட்டிருந்தீங்க. லோடிங் வந்து பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து பழக்கத்தில் வர்றது தான். ஸோ எப்போவுமே உல்ட்டாவாக தான் வைக்கணும் டிஷ்வாஷரில். ஸோ நிஞ்சா ஃபுட் சாப்பர் இருக்குல்ல, அதுவும் டிஷ்வாஷர் சேஃப் தான். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அதை வந்து இப்படி வைக்கிறேன். ஓகே. ஸோ சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு சின்ன பாத்திரம் கமத்திட்டு அதுக்கு மேலேயே ஒரு பெரிய பாத்திரத்தையும் வச்சுருவேன், ஸ்பேஸ் சேவிங்க்கு வேண்டி. ஓகே. ஸோ இப்படி தான் நான் டிஷ்வாஷரில் வந்து லோட் பண்ணுவேன். நான் தனியாட்டு உங்களுக்கு வந்து லோடிங் வீடியோ, நான் ஏற்கனவே டிஷ்வாஷர் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தனியாக உங்களுக்கு வேணால் நான் போடுறேன். ஸோ எப்போவுமே வந்து டிஷ்வாஷரில் நைஃபு இந்த மாதிரி பிளேடு மிக்ஸி எல்லாம் வச்சிடாதீங்க. ஷார்ப்னஸ் வந்து பிளண்ட் ஆயிரும். அது ஒரு இது இருக்குது. மிந்தி வச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டது. ஸோ இங்கே பாருங்கள், நம்மளோட செட்டிநாடு சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். லன்ச் முடிச்சுட்டு நான் vlog கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்டர்நெட்டில் பாப்புலராக இருக்கக்கூடிய அந்த டோன்ட் டச் த கேண்டி சேலஞ்ச் வந்து பண்ண போகிறேன் மஹாட்டையும் மஹிட்டையும். அநேகமாக மஹா வந்து பேச்சை கேட்பான்னு நினைக்கிறேன், மஹி வந்து எடுத்து சாப்பிட்ருவான்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும்ல அந்த சேலஞ்ச் வந்து. ஸோ குட்டீஸ் அதில் உட்காந்தோடனே கேமரா அவங்களுக்கு தெரியாமல் செட் பண்ணிட்டு இந்த கேண்டி பவுலை நான் ஃப்ரெண்டில் வச்சுருவேன். இந்த முட்டாய் பவுல் ஃபுல்லாக வச்சுட்டு நீ அம்மா வந்து தர்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ அவங்க வந்து சாப்பிட்றாங்களா, நான் போயிடுவேன். ஸோ கேண்டி பவுலும் மஹா இல்லைன்னா மஹி இதில் உட்காருவாங்க. ஸோ இது குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றாங்களா இல்லையாங்கிறது தான் சேலஞ்ச். ஸோ ஒவ்வொரு ரெண்டு பேர்த்துலேயும் ஒவ்வொரு ஆளையும் தனித்தனியாக பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மஹாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஸோ கேமரா நீட்டாக செட் பண்ணியாச்சு. ஓகே. ஸோ மஹாவை கூட்டிகிட்டு வந்துட்டு பார்க்குறேன். மஹாவுக்கு இந்த கேமரா இருக்கிறது தெரியக்கூடாது, தெரிஞ்சு அவள் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா சொல் பேச்சை கேட்குறது மாதிரி. அதனால் கேமரா இருக்கிறது தெரியாமல் நான் ஹைட் பண்ணிவிட்டு மஹாவை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன். சொல்லி கொடு, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. சும்மா சொல்லிக்கோ. மகி பாத்துறாங்க. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அம்மா வந்து அங்க போயிட்டு வருவேன். போயிட்டு வர்ற வரைக்கும் நீ கேண்டி சாப்பிடக்கூடாது சரியா? சரியா? இந்த கேண்டி உன் முன்னாடி தான் இருக்கும். அம்மா அங்கே போவேன், போயிட்டு வர்ற வரைக்கும் இதை சாப்பிடக்கூடாது. ஓகே, உட்காந்துக்கோ. உனக்கு பிடிச்ச வீடியோ போட்டு தரேன். இல்லை வீடியோ பார்க்க வேண்டாம், நீ இருந்துக்கோ. அம்மா போய் கேக்கு நம்ம பண்ணணும்ல, அந்த கேக்குக்குள்ள எல்லா ஐட்டத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துருக்கேன் சரியா? இருந்துக்கோ, சாப்பிட்றாத. நான் வந்து சொல்கிற வரைக்கும் சாப்பிட்றாத. கேமரா பாத்தியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டியா நீ? நானும் சாப்பிடக்கூடாதுன்னு தானே சொன்னேன். எதுக்கு சாப்பிட்ட? அம்மா அம்மா வந்து தர வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு தானே சொன்னேன். எதுக்கு சாப்பிட்ட? கல்ல நீ சாப்பிட்டது ரெக்கார்ட் ஆயிட்டு.
அம்மா வந்து நான் என்ன சொல்லிட்டு போனேன், நான் வந்து தர்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்ல. அடுத்து மஹி வருங்க, வா வா இங்கே வா இங்கே வா, நம்ம மஹியை பண்ணுவோம் அது சாப்பிடுவா இல்லையான்னு. ஓகே. ஆ ஆ ஆ சரிம்மா, மஹி சர்ப்ரைஸ். மஹிமா, மகாவா, மகா இங்க வா. மஹிமா, நான் சொல்லது கேளு. அம்மா வந்து அங்க போயிட்டு வருவேன். அம்மா கிச்சன்ல ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை போயிட்டு வருவேன். சரியா? நீ வந்து கேண்டி தொடக்கூடாது. சரியா? தொடாம இருப்பியா? அம்மா வந்தோன்னு உனக்கு எடுத்து தருவேன். சரியா? நீ சாப்பிடுறாத, அம்மா வந்துதான் தருவேன். சரியா? நீ இருந்துக்கோ. அம்மா அங்க கிச்சனுக்கு போயிட்டு வரேன்னா நீ வர்ற வரைக்கும் இருந்துக்கோ. சரியா? சாப்பிடாத, நீ இருந்துக்கோ. அம்மா வந்து தாரே, சாப்பிடாத. சரியா? இல்ல நீ சாப்பிடக்கூடாது, அம்மா வந்து தாரேன்னா நீ இருந்துக்கோ. அம்மா போயிட்டு வந்துடுறியே, உடனே வந்துடுவேன். சரியா? இருந்துக்கோ. சாப்பிட்டியா நீ? நீ சாப்பிட்டியா? சொல்லு. சாப்பிட்டியா? சரி இந்த எடுத்துக்க. சாப்பிட்டியான்னு இப்போ கேமராவை பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே. ஸோ நான் வந்து மகா குட்டி வந்து எடுக்க மாட்டான்னு நினச்சேன், மகி வந்து எடுப்பான்னு நினச்சேன். ஆனால் நேரம் ஆப்போசிட்டு. ஸோ மகா வந்து கேண்டி எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் அவள் கேமராவை பார்த்துட்டாலாம். ரெக்கார்ட் ஆகுதை பார்த்துட்டியோ? ஃபஸ்ட்டு சாப்பிட்டியா? ஃபஸ்ட்டே பார்த்தியா? தெரியுமா உனக்கு நான் கேமரா வச்சது? அப்போ அப்படியா? சரி சரி ஓகே. இங்கே பாருங்க, மஹி இருந்தாலும் கேமராவை எடுத்துட்டு கேண்டியை கையில் கொடுத்தோன்னே எடுத்து ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. போதும்னா பாப்பா ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ. சரி, உனக்கு வேணுமா? போதுமா? அதங்க அங்கே ஒன்று வச்சுட்டு அதை டப்பாவில் தட்டி தான் வைக்கணும். ஸோ மகா பர்த்டே வருதில்ல, அதுக்கு எடுத்துக்கலான்னு வச்சுட்டோம்.